அரிது அரிது மனிதனாய் பிறத்தல் அரிது. அதுலேயும் தமிழ்நாட்டில் பிறந்துட்டு பணியாரம் சாப்பிடாதவன் மிகவும் அரிது. மழைக்காலம்னு வந்துட்டாலே என்னதான் நான்வெஜ் டிஷ் இருந்தாலும் அந்த வெஜ் டிஷ் இருக்கே பாப்பா பாப்பாப்பா, அதுலேயும் இந்த பணியாரம் இருக்கே பா, எப்படி தான் நம்ம முன்னோருங்க கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியல. சரிங்க நேயர்களே, நம்ம இன்னைக்கு முடக்கத்தான் கீரையை வச்சு எப்படி பணியாரம் செய்வது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க. தேவையான மூலப்பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்ச மிளகாய் 4, பூண்டு 2 தலை, மிளகு 2 கப்பு, முடக்கத்தான் கீரை, அப்புறமா ஊற வச்ச அரிசி, இது எல்லாத்தையும் சேர்த்து நாம் நல்லா அரைக்கணும். ஊற்றுங்க. அப்படியே நல்லெண்ணெய் எடுத்து பனித்துளி போல் தூவும். எடுத்து மூடவும். அட்டும். வா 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 வா. கார சட்னி இருக்கம்மா. நான் யூஸ் பண்றது பாத்தீங்கன்னா என்னன்னா, உலகத்திலேயே தரம் வாய்ந்த மரத்திலே ஆட்டின எண்ணெய் இருந்த சுத்தமான தேங்காய் எண்ணெய். சாரி, நல்லெண்ணெய். மாமா வாவ், ஓ மை காட், பணியாரம் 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 விட்டுக்கோ. ததும் ததும் தானே ததும் ததும் தானே ததும் ததும் தானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் உடனே ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு சமைச்சு கொடுங்க. அடை கூட செய்யலாம். இதில் மீண்டும் சந்திப்போம்.